Hi everyone. நம்ம இன்னைக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பேசிக் ப்ராப்ளம்ல இருக்கிறோம் அப்படினு தான் சொல்லணும். So 11th standard physicsல இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் ப்ராப்ளம் நம்ம சால்வ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய ப்ராப்ளம் பாத்தீங்க அப்படினா 1.11 அதாவது 11th எக்ஸாம்பிள் ப்ராப்ளம்ல இருக்கிறோம். ரொம்பவே சிம்பிளான இந்த ப்ராப்ளமை நம்ம வந்து பார்க்கலாம். So first என்ன क्वेश्चन கொடுத்திருக்காங்க அப்படின்றத நான் எழுதிறணும். So first actually வந்து round off பண்ண சொல்றாங்க. So இந்த round off வந்து இதனுடைய கான்செப்ட் உங்களுக்கு ரொம்பவே தெளிவா நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். எக்ஸ்ட்ரா ஒரு சில ஹிண்ட் வந்து நான் உங்களுக்கு கொடுத்திருந்தேன் இல்லையா? ஸோ அந்த ஹிண்ட்டை ஃபாலோ பண்ணுங்க. இந்த ரவுண்ட் ஆஃப் கான்செப்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லி உங்களுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸும் வந்து நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலனா தயவு செஞ்சு அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருங்க. அப்போ தான் இது வந்து உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இல்லைனா இது உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. ஸோ அதனால் அந்த வீடியோவை பாருங்கள். இந்த ரவுண்ட் ஆஃப் கான்செப்ட் வீடியோவை பார்த்துருங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ராப்ளமை பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து அப் டு 3ன்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் அப் டு 3 தான். அண்ட் இது பார்த்தீங்கன்னா அப் டு 4 டிஜிட்டு. ஸோ இதுவும் 3 டிஜிட்டு அண்ட் இதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃப்கோர்ஸ் வந்து 3 டிஜிட்டு தான். ஸோ ரவுண்ட் ஆஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ரவுண்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லும்போது பெரும்பாலும் ஏன் நம்ம இந்த ரவுண்ட் ஆஃப் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு பெரிய திருவிழா நடக்குதுன்னு வச்சுப்போம். ஸோ அந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா சாரி எமர்ஜென்சி இல்லை, சார் ஒருத்தர் திடீர்னு கால் பண்ணிட்டாரு. ஸோ இந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு க்ரௌட் நம்ம நியூஸ் சேனலில் கூட நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அண்ட் அது எக்ஸாம்பிளாக நான் சொல்லியிருப்பேன். அதில் வந்து சொல்லியிருப்பாங்க ஒரு நிறைய கூட்டம், ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் நிறைய மக்கள் இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம நியூஸ் ரீடர்ஸ் வந்து சுமார் 10,000 மக்கள், சுமார் 5,000 மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு பேர் தான் ரவுண்ட் ஆஃப். அதாவது எக்ஸாக்ட் நம்பர் வந்து நம்மளால் குறிப்பிட முடியாது. அதாவது 5,732 பேர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அதுக்கு ரொம்ப சிம்பிளாக 5,700 பேர், சுமார் 5,700 பேர் அப்படின்னு சொல்லும்போது அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ஏறக்குறைய ஒரு ரவுண்ட் ஆஃப் மாதிரி தான் இதுதான் வந்து நம்ம ரவுண்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இந்த நம்ம வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ண போகிறோம் இந்த நம்பர்ஸுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 18.35 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பரை கொடுத்த அந்த நம்பரை நீங்கள் 3 டிஜிட்டில் ரவுண்ட் ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இப்படி 3 டிஜிட்டில் நீங்கள் ரவுண்ட் ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரவுண்ட் ஆஃப் ரூல்ஸ் நமக்கு தெரியும். ஸோ 3 டிஜிட் தான் கேட்குறாங்க. அதாவது 183 அந்த 3 டிஜிட்டு. ஸோ 4வது டிஜிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 5ல் இருக்குது. இப்போது இந்த 5க்கு முன்னாடி இருக்கிற நம்பர், அதாவது அதுதான் 3வது இல்லையா? ஸோ அதை வந்து இப்போ நம்ம ரவுண்ட் ஆஃப் பண்ணணும். இப்போது இந்த நம்பருக்கு முன்னாடி நல்லா கவனிங்க, இந்த நம்பருக்கு 4வது நம்பருக்கு முன்னாடி, அதாவது 3 டிஜிட் சொன்னாங்கன்னா அந்த 4வது நம்பருக்கு முன்னாடி ஆட் நம்பர் இருந்ததுன்னா நம்ம +1 பண்ணுவோம் இல்லையா? +1 பண்ணுவோம், ரூல் இருக்குது. இதே வந்து அந்த 4வது நம்பருக்கு முன்னாடி ஈவன் நம்பர் இருந்தால் அதை அப்படி எழுதிருப்போம். அப்போ இப்போ நமக்கு இங்கே என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 118 இல்லை 18.35 அப்படின்னு இருக்குது. ஸோ 3 டிஜிட்டோட நீங்கள் நிறுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிஜிட்டுக்கு முன்னாடி நம்பர் ஆட் நம்பராக இருக்குது. அப்போ ஆட் நம்பராக இருந்தால் we will add +1. அப்போ இது எப்படி வந்துடும்? 18.4. இதே இது ஆட் நம்பர் இல்லாமல் ஈவன் நம்பர் இருந்தால் ஒன்றுமே பண்ண மாட்டோம். அதே மாதிரி அப்படியே எழுதிடுவோம். அந்த 3 டிஜிட்டோட ரவுண்ட் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ நமக்கு ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க? 19.45ன்னு இருக்குது. இதுவும் 3 டிஜிட்டோட ரவுண்ட் ஆஃப் பண்ணணும். இப்போ 3 டிஜிட்டோட ரவுண்ட் ஆஃப் பண்ணும்போது இந்த 4வது நம்பருக்கு முன்னாடி இருக்கிற நம்பர் ஈவன் நம்பராக இருந்தால் அப்படியே எழுதிடணும். அப்போ இதை அப்படியே எழுதிடலாம். எப்படி எழுதலாம்? 19.4 அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சது. இப்போ 3வதுக்கு வருவோம். 3வது அதுக்கு தான் இந்த ரவுண்டிங் ஆஃப் ரூல்ஸை வந்து நீங்கள் பாருங்கன்னு சொன்னேன். 3வது பார்த்தீங்கன்னா 101 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 0.55 அண்ட் 10 to the power 6. இதை 4 டிஜிட்டில் ரவுண்ட் ஆஃப் பண்ணுங்க. 4 டிஜிட்னா இதுதான் 4 டிஜிட். 101.5 இதுதான் 4. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா இந்த 5வது நம்பருக்கு முன்னாடி இருக்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா ஆடு. அதாவது இந்த நம்பருக்கு முன்னாடி ஆடாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? +1.
அப்போ இது எப்படி எழுதுவோம்? 101 பாயிண்ட், இந்த டிஜிட் தான் ரவுண்ட் ஆஃப் பண்ணணும், இதோட முடிக்கணும் அப் டு 4 டிஜிட். அப்போ இந்த நம்பர் வந்து ஆட் நம்பராக இருக்குது. ஸோ வி வில் ஆட் 1, அப்போது 6. ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சது. இப்போ நாலாவது பாருங்களேன், அது இதை விட ரொம்ப சிம்பிள். நாலாவது பாருங்க, 2 4 8 3 3 7. இதே ரவுண்ட் ஆஃப் பண்ணோம், 3 டிஜிட்டோட ரவுண்ட் ஆஃப் பண்ணோம். அப்போ நமக்கு எவ்வளோ இருக்குது? அதாவது 2,48,333 இருக்குது. அப்போ இது எப்படி ரவுண்ட் ஆஃப் பண்ணலாம்? சுமார் 2,48,000. ரொம்ப சிம்பிள் இல்லையா? அப்போது இதை நம்ம ரவுண்ட் ஆஃப் பண்ணணும் இல்லையா? அப்போது 3 டிஜிட்டோட கேட்குறாங்க. 4வது டிஜிட் பாரு, 4வதுக்கு முன்னாடி இருக்கிறது 3வது டிஜிட்டு, அது ஈவன் நம்பர். ஈவன் நம்பராக இருந்தால் அப்படியே எழுதிடணும். அப்போ அதை நான் அப்படியே எழுதிடுறேன். ஆனால் இங்கே 6 சிக்னிஃபிகண்ட் ஃபிகர் இருக்குது. அதனால் இதை 248ஓடு நிறுத்தாமல் 6 சிக்னிஃபிகண்ட் ஃபிகர் வரணும். அதனால் இந்த 3 டிஜிட்டுக்கு பதிலாக நான் 0ன்னு ஆட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க. அப்போ இதனுடைய சிக்னிஃபிகண்ட் ஃபிகரும் 6, இதனுடைய சிக்னிஃபிகண்ட் ஃபிகரும் 6. இப்போ 5வது பாருங்கள். 5வது ரொம்ப சப்பை. என்ன சொல்லியிருக்காங்க? 12.653. இதையும் பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டோட ரவுண்ட் ஆஃப் பண்ணணும். 3 டிஜிட் அப்படின்னு சொல்லும்போது 4வது டிஜிட்டுக்கு முன்னாடி 3வது டிஜிட் இருக்குது. அந்த டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன். அப்போ ஈவனாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? ஒன்றும் பண்ண மாட்டோம், அதை அப்படியே எழுதிடுவோம். அவ்வளோதான். இங்கே பண்ணோம் இல்லையா? அதே தான். இங்கே பண்ணோம் இல்லையா? அதே தான். அப்போ இங்கே மட்டும் நான் மாற்றியே பண்ணணும், அதே தான் வரப்போகுது. ஸோ 12.6 அதுதான் நமக்கு வந்து சரியான விடை. சார் புக்கில் 12.7, சாரி டியர் சில்ட்ரன், அது வந்து தப்பாக சொல்லியிருக்காங்க. 12.6 தான் நமக்கு சரியான விடையாக இருக்கும். ஸோ இந்த ப்ராப்ளமை ரொம்ப பொறுமையாக பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ப்ராப்ளம். டவுட் எதுனா இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த எக்ஸாம்பிள் ப்ராப்ளமை அந்த டாப்பிக்கோடு இணைச்சி நான் சொல்ல போகிறேன். ஸோ உங்களுக்கு அந்த டாப்பிக்கோடு அந்த ப்ராப்ளமை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது முடிச்சிட்ட பிறகு நம்ம டைரெக்டாக புக் பேக் எக்ஸசைஸ் ப்ராப்ளம்ஸுக்கு நம்ம போக போகிறோம். தேங்க்யூ. ஹெல்ப் திஸ் வித் அ ஸ்மைல்.